மிராக்கிள்ஸ் ஆஃப் சாய்ராம் அன்பர்களுக்கு வணக்கம். மகா பெரியவா திருவடிகள் சரணம். காஞ்சி மகா பெரியவருடன் 60 ஆண்டு காலம் உடனிருந்து சேவை செய்தவர் சந்திரமௌலி கனகபாடிகள். அவர் சொன்ன நிகழ்வை கேளுங்கள். 1990 மாசி மகா சிவராத்திரி. இந்த நாளில் மகா பெரியவர் மானசீக பூஜை செய்வார். சிவராத்திரி அன்று அவர் உறங்குவதில்லை. 4 கால பூஜையும் செய்வார். 3வது காலம் நள்ளிரவு 2 மணியிலிருந்து 3:30 மணி வரை. இதை லிங்கோத்பவ காலம் என்பர். அந்த வேளையில் ஏதாவது ஒரு சிவன் கோவிலுக்கு போய் தரிசனம் செய்ய செல்வார். அன்று சங்கரமடம் அருகிலுள்ள ஏகாம்பரேஸ்வரர் சன்னதி தெருவில் உள்ள ஜுரஹேஸ்வரர் கோயிலுக்கு சென்றார். யாருக்காவது ஜுரம் வந்தால் அந்த சுவாமிக்கு மிளகு ரசம் சாதம் நைவேத்தியம் செய்து பிரார்த்தனை செய்வதுண்டு. அப்போது பெரியவருடன் சென்ற நான், இன்று சிவராத்திரி என்பதால் ஜனங்களும் தங்களை தரிசிக்க அதிகமாக வருவார்கள். பகல் பூராவும் உபவாசம் வேறு இருந்துள்ளீர்கள். அதனால் இந்த இரவில் வெளியே செல்ல உங்கள் உடல்நிலை இடம் கொடுக்காது. மேலும் தாங்களே பரமேஸ்வரனாக இருக்கும் போது நீங்கள் ஏன் வெளியில் செல்ல வேண்டும் என்றேன். பெரியவர் என்னிடம் பதிலேதும் சொல்லவில்லை. மௌனமாக கிளம்பி ஜுரஹேஸ்வரர் கோயிலுக்கு சென்று விட்டார். அங்கு சிவாச்சாரியார் மட்டுமே இருந்தார். யாரோ 2 சேவார்த்திகள் சிவதரிசனம் செய்துவிட்டு வெளியே உட்கார்ந்திருந்தார்கள். பெரியவர் உள்ளே சென்று பரமேஸ்வரரை தரிசனம் செய்துவிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே அமர்ந்திருந்தார். பிறகு மடத்துக்கு கிளம்பினார். 4ஆம் கால பூஜையை முடித்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்தார். ஸ்நானம் செய்த பிறகு பக்தர்களுக்கு தரிசனம் அளித்தார். அந்த சமயம் ஜுரஹேஸ்வரர் கோயில் அர்ச்சகர் பிரசாதம் கொண்டு வந்திருந்தார். அவர் அதை என்னிடம் கொடுத்து பெரியவரிடம் சமர்ப்பிக்க சொன்னார். நான் அதை அவரிடம் கொண்டு சென்றபோது, என்ன பிரசாதம் என்று பெரியவர் கேட்டார். ஜுரஹேஸ்வரர் கோவில் பிரசாதம் என்றேன். பிரசாதம் கொண்டு வந்த அர்ச்சகரை அழைத்து, சிவராத்திரிக்கு என்ன வருமானம் வந்தது என்று கேட்டார் மகா பெரியவா. பெரியவாள் அனுகிரகத்தால 3800 ரூபாய் வந்தது என்றார் அர்ச்சகர். இதுவரை எவ்வளவு கிடைத்தது? 200 ரூபாயை கூட தாண்டியதில்லை என்றார் அர்ச்சகர். உடனே என்னிடம், நீ எனக்கு வயசாயிடுச்சு, கோயிலுக்கு போக வேண்டாம் என்றாய். நான் போகவில்லை என்றால் ஜுரஹேஸ்வரர் கோவில் இருப்பதே இங்கு வந்த பலருக்கு தெரிந்திருக்காது. என்னையே சுத்திண்டு இருப்பா. நான் போனதால் மற்றவர்களும் போனார்கள். குருக்களுக்கும் இவ்வளவு வருமானம் வந்தது. அவருக்கும் ஜுரஹேஸ்வரர் படியளந்தார் என்றார். நான் சொன்னது தவறு என்று சாஷ்டாங்கமாக அவர் பாதத்தில் விழுந்து நமஸ்காரம் செய்தேன். பெரியவாள் வாழும் காலத்திலே நாமும் வாழ்கிறோம் என்பது தான் எத்தனை பெரிய பாக்கியம். அவரை பார்ப்பதற்கும் அவரது அருள் வாக்கை கேட்பதற்கும் என்ன தவம் செய்தோமோ. காமகோடி தரிசனம் காண புண்ணியம். ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆல் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா திருவடிகள் சரணம்.